ஸ்பைஸ் லவர்ஸ்க்காகவே நம்ம அடுத்த சிம்பிள் அண்ட் ஸ்பெஷல் ரெசிபியான ராபிட் சிந்தாமணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம சேவ் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்துல ஆயில் ஊத்தி அதுல 2ஆ கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் சீட்ஸ் எடுத்த ரெட் சில்லியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம ரெசிபியோட ஹீரோ தென்கரை சாரல் ஃபார்ம்ஸ்ல இருந்து ஃப்ரெஷ் ராபிட் மீட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கூட தண்ணியும் ஆட் பண்ணி கிளறி விட்டு மூடிடலாம். அப்புறம் திரும்ப கொஞ்சம் கிளறி விட்டு தண்ணி ட்ரை ஆனதும் எடுத்து ஒரு பவுல்ல மாத்திட்டா செம்ம ஹாட் அண்ட் ஸ்பைசியான ராபிட் சிந்தாமணி ரெடி. இந்த டிஷ்ஷோட டேஸ்ட் பத்தி நம்ம ஃபார்ம் ஸ்டாஃப்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இதோட டேஸ்ட் வேற எதுவுமே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃபுட்டி ஃப்ரெண்ட்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.